என் பேர் சுமதி. பாடிக்குப்பத்துலேருந்து வரேன் நான். கோயம்பேடுக்கு அடுத்தது பாடிக்குப்பம், அதுலேருந்து வரேன் நான். எனக்கு 5 வருஷமாக எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நானும் எவ்வளோ டாக்டர்லாம் எவ்வளோ எங்கெங்கேயோ பார்த்தேன், அட்மிட் ஆகணும், எல்லாமே பண்ணேன் நான். மூக்கு தண்டு வளைவாக இருக்குது அப்படின்னாங்க, ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. ஆனால் நான் பண்ணலை, நான் ஆப்ரேஷனு. அப்புறம் ரொம்ப மூச்சு வாங்குது, ரொம்ப நடக்க முடியாது, எங்கேயுமே போக முடியாது, வீட்டை விட்டு போக முடியாது. அப்படி இருக்கிறப்ப நான் லென்ஸு டாக்டரை பார்க்க சொன்னாங்க. லென்ஸு டாக்டரை பார்த்தோன்னே இந்த மருந்து இந்த இதெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. 60 மாத்திரை இருக்கும், ஒரு நாளைக்கு 2 மாத்திரை யூஸ் பண்ணுவேன் நான். காலையில் 1, நைட்டு 1 பண்ணுவேன். அது பண்ணிவிட்டு எங்கன்னா வெளியே போனால் போக முடியும். அப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே போக முடியல என்னால். பப்பு போட்டும் வேலைக்கு ஆகல. வீட்டில் எந்த வேலையும் இது வரைக்கும் நான் 5 வருஷமாவது வீட்டில் என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல. நான் எனக்கு ஒற்றை அடித்தாலோ இல்லை தர்ஷினி புகை பக்கத்து வீட்டில் எதனா பண்ணாலும் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். நான் டிவியில் விளம்பரம் பார்த்தேன், RJR ஹாஸ்பிட்டல். அப்புறம் இங்கே வந்து 1 மாதத்துல எனக்கு நல்லா ஆயிடுச்சு. நல்லா எந்த ப்ராப்ளமும் இல்லை, பழைய போலேயே நல்லா இருக்குது. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் 4 மாதமாக நான் வந்துன்னு இருக்கிறேன். எனக்கு எந்த இப்போ நல்லா இருக்கிறேன். வாரத்தில் 2 நாள் தலையில் தண்ணி குளிக்கிறேன். ஃபஸ்ட்லாம் 20 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் என்னால் குளிக்க முடியும். அது குளிச்சாவே என்னால் ஒன்றும் முடியாது. இப்போ வாரத்தில் 2 நாள் 3 நாள் தலையில் தண்ணி ஊற்றுறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். இப்போ நடக்க முடியுது, செய்ய முடியுது, இப்போ படியேற முடியுது, தண்ணி தூக்க முடியுது, எல்லாமே நான் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தொலைவு நடக்குதுனாலும் எனக்கு மூச்சு வராது, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அழுவேன், எல்லாமே பண்ண முடியும். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. எனக்கு இன்றைக்கி 4 மாதமாக ஆகுது நான் இந்த பஃப்பு எதையும் யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாமே RJR ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க கொடுக்குற மருந்து மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பஃப்புக்கு இப்போ 4 மாதம் இப்போ வச்சு நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, எதையுமே யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் நல்லா இருக்கேன், நல்லா நடக்கிறேன். ஃபஸ்ட்டில் எங்கள் வீட்டுக்காரர் இட்டுன்னு வந்திருந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ நான் மட்டும்தான் தனியாக வரேன், நான் மட்டும்தான் தனியாக போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. RJR Herbal Hospital.